இதில் வந்து இப்படியே போயிட்டு பள்ளத்துக்கு போயிட்டு வந்துடலாம். நீ விடு சிம்பிளானா அவன் பார்க்க கையை விடுவான். இதுல மூடு மூடு நீ அப்ப ஏறி நெருக்காவே அவனா அங்க வந்து பாலா இரு கேவலமா இருக்கு. எங்க ஆளு என் கையோட இருக்கு. கைய அந்த இருக்கு. மீன் இருக்கா? மீன் இருக்கு. சின்னமா பெருசா மண்டை எங்கிட்ட இருக்கேன். எங்கிட்ட இருக்கு தம்பி நான் ஓடிறான். வேற எதுவுமே காட்டாம இருக்கலாம். எந்த கால காட்டாம இருக்கலாம் எதுவுமே இல்ல. இந்த கால தானே எடுக்கவா? பொடிச்சிட்டியானே? பொடிச்சிட்டியா? எங்க பாத்துனே 6 கிட்ட பொடி பொறுமையா காமிடா. பொடி பொறுமையா வீடியோக்கு தெரியுற மாதிரி காமி. வீடியோல காட்டு. வீடியோல அம்ஜா பட்டே நல்லா போடா. வீடியோ அம்ஜா அமுக்கு கால் கட்ட வரலங்க. ராலாம் அந்த ராலாம் அமுக்கி முடியல. பொடி வீடியோல காமிடா. பொடி இருசலாம் ஒண்ணு மாட்டலையோ? இருசலாம் இல்ல. வா உள்ள ஒரு அமுக்கு. ஓ மை காட் எவ்வளவு பெரிய மீன். என்னடா உடும்பு மாதிரி கத்து தண்டியா. உள்ள உள்ள வச்சே எங்க என் கையை விட பெருசுதான். 1.5 கிலோ இருக்கும். இது போதா உள்ள விட்டு கிழிச்சு விடனே போடிங்கிட்டு வந்துருக்கு. பிடிச்சு தொலை முடியாது வேற. இல்ல வேலை இந்த வீடியோ இல்லைன்னா அதுவும் இல்லையோ. அதே எப்படி கிளம்பி நீ அங்க போ. அதை வச்சு பிடி. தாவி இருக்கிறேன் போய் கொமட்டில் ஊற்றிடுவேன். அப்பா எத்தனை கிலோ இருக்கணும்? 1 கிலோக்கு மேலே இருக்கும். வச்சா அதை கொண்டு வந்து லால போட்டுறாங்க. அதான் வந்து இதே உள்ளதான் கிடக்கு. இந்த பேர் போயிட்டு வரேன். எந்த பந்துக்கா? என்ன பந்து? கையில ராலு காலா? எங்க கால காமினே ரால் கால் கால பக்கத்துல பொந்த கண்டுபிடிச்சிங்க. இங்க கால்ல கால கால புடுங்கறாங்க. சரிடா நல்லா பெரிய வந்து இதோட கால தான். நான் ஒண்ணு கூட கடிச்சு போறேன். பொடி இருக்கியா? எனக்கு தான்டா. ஓ அங்கே இருந்து வந்துக்கிறான். பிடிச்சி இப்படியே ஏ பெருசு என்ன சவனுங்க அவன் சொல்லிடுறான். கோழியே அடியாத்தி எவ்வளவு தண்ணி
திருப்பி முடியாம போடு. எப்படி கண்டுபிடிச்சா? கருப்பா இருக்கு. வாங்க வாங்க வாங்க. அந்த காலம் வரலாம். பொண்ணு கண்டுபிடிச்சேன். நான் பண்ண போறேன். சரி வலைய ஏத்து முடியுங்க. நான் வந்து கொஞ்சம் முக்கை எங்க பையன் காமி கலப்பமா மொரட்டை தான் நல்ல பெரிய. நான் பிடிச்சி பார்க்குறேன் எவ்வளோ பெரிய சைஸ் இருக்குன்னு காமிக்க. அதோட பெருசெல்லாம் இருக்கு. பெரிய இருக்கு. இங்கேயும் விட்டுருவாங்க தெரிஞ்சு. பெருசா இருக்குன்னா ஒன்று கடிக்கணும். இதோட சைஸு காமிப்போம். கையை விட இவ்வளோ பெருசாக இருக்கு. இதெல்லாம் நான் போராத்தில் பிடிச்சது. தவி விழுந்துருச்சு. ஏ உயிரோட இருக்கு. அடிச்சிடுச்சு. ம்